வெல்கம் டு டிராக்டர் வீல்ஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு டிராக்டரோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சேங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குன்னா, மகேந்திரா 255ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த மகேந்திரா 255 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2005 மாடலுங்க. டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 30 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கே பெயிண்ட் ஹெச்பி கிடையாது, அப்படியே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக் பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கிறீங்க. டிராக்டர் நல்லா தெளிவான கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு கரண்டில் இல்லைங்க, இன்சூரன்ஸும் கரண்டில் இல்லைங்க. வேணால் நீங்கள் இன்சூரன்ஸு புக்கு கரண்ட்டு பண்ணிக்கலாம். டிராக்டர் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் என்னென்ன யூஸ் வச்சுக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு சொந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. டிப்பரு ரூட்டு மரிச்சிக்கு நல்லாவே ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. நீங்கள் ரூட்டு மரிச்சி மட்டும் தான் ஓட்டுவீங்கன்னா இந்த டிராக்டர் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி அதிகம் சேத்துல இறங்காத வண்டிங்க. ஒன்லி ரூட்டு மரிச்சி மட்டும் தான் ஓட்டிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதேமாரி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னாகுடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனருக்கு இருக்கின்ற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,25,000 கேட்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.